ஹாய் எவ்ரிவான், வெல்கம் டு லேர்ன் இங்கிலீஷ் எவ்ரிடே. இன்னைக்கு லெசன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த EY இந்த ரெண்டு எழுத்தும் சேர்ந்து ஒரு வார்த்தையில வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான உச்சரிப்புகள் இருக்கு, எத்தனை வகையான உச்சரிப்புகள் இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம லேர்ன் பண்ண போறோம். தொடர்ச்சியா நம்ம சேனல்ல நிறைய இங்கிலீஷ் ரீடிங் இம்ப்ரூவ் பண்றதுக்கான வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்னைக்கான லெசனுக்குள்ள போகலாம். ஸோ இந்த EY பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு வகையான சவுண்ட் வந்து இருக்கு. ஒரு சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா E அப்படின்ற சவுண்டும், ஒரு சவுண்ட் வந்து A அப்படின்ற சவுண்ட். இப்போ E அப்படின்ற போது நம்ம E அப்படின்ற சவுண்ட் கொடுக்குறோம். A அப்படின்னு பாத்தீங்கன்னா A அண்ட் A குரில் நெடில் ரெண்டு சவுண்டுமே வந்து வரும். ஸோ EY எழுத்து வந்துருச்சு அப்படின்னாலே நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரே விஷயம், இத ரெண்டு உச்சரிப்பு மட்டும்தான் வரும் அப்படின்றது தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வார்த்தைகள்ல இந்த ரெண்டு எழுத்தும் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா உடனே நீங்க இந்த ரெண்டையும் வந்து அப்ளை பண்ணி பார்த்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு எந்த உச்சரிப்பு வரும் அப்படின்றத ஈஸியா வந்து தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம், இன்னும் உங்களுக்கு ஈஸியா புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த EY வந்து ஈயா வந்து எப்படியெல்லாம் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வார்த்தை பாருங்க, கீ. இது எப்படி நம்ம படிப்போம், கீ அப்படின்னு சொல்லி படிப்போம் இல்லையா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு E உச்சரிப்பு தான் வருது, ஓகேங்களா. ஸோ E மட்டும் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கீ அப்படின்னு சொல்ல மாட்டோம், கீ. புரியுதுங்களா. ஸோ வந்து குரில்ல தான் வந்து சொல்லுவோம், ஷார்ட் வவல்ல தான் வந்து சொல்லுவோம். அப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன உச்சரிப்பு கொடுக்குறோம், E அப்படின்ற உச்சரிப்பு கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்தது ஆலி, வேலி, மணி. ஸோ மண் இ மணி எப்படி படிக்கிறீங்க, மணி. ஈ சவுண்ட் வருது இல்லைங்களா, இன்னு இ. அப்ப என்ன அது நீ ஆகுது. இது மா, இம்மு ஆ மா, மணி. அதே மாதிரி இது பாருங்க, இக்கு லு, க்ளூ இ க்ளூ இ. டொங் கி டொங்கி. அடுத்து மங்கி மங்கி. ப்ளூ இ ப்ளூ இ. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி வந்து மீதி இருக்க எழுத்துக்கு எல்லாத்துக்குமே உச்சரிப்பு தெரியும், ஏன்னா நம்ம நிறைய லெசன்ஸ்ல வந்து பார்த்துட்டோம். ஸோ ஒரு இந்த வார்த்தையை எப்படி எழுத்து கூட்டி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய லெசன்லயும் சொல்லியிருக்கேன். ஸோ அதனாலதான் உங்களுக்கு இது வந்து ஜஸ்ட் நான் ரீட் மட்டும் பண்ணி காட்டிட்டேன். ஸோ பேசிக்கா நீங்க ரீட் பண்றவங்களா இருந்தீங்கன்னா நீங்க பிரிச்சு பிரிச்சு கூட படிக்கலாம். ஸோ டோ இட் ஓ டோ இன் டொங் கி டொங்கி. ஸோ எப்படி படிப்பீங்க, டோ என் கி டொங்கி அப்படின்னு படிப்போம். ஸோ EY வரும்போது நம்ம என்ன உச்சரிப்பு வருது, ஈன்ற உச்சரிப்பு. ஸோ இந்த நெடில் உச்சரிப்பு வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் நிறைய இடத்துல வராது, இந்த E மட்டும்தான் நமக்கு உச்சரிப்பு வரும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த EYயோட ஃபர்ஸ்ட் உச்சரிப்பா இருக்கு. ஸோ அடுத்தது நம்ம இந்த A அப்படின்ற உச்சரிப்பு எந்தெந்த இடத்துல எல்லாம் எப்படி வரும் அப்படின்றத பார்க்கலாம். EY அப்படின்றது ஏயும் உச்சரிப்பு வந்து கொடுக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா இதை எப்படி நம்ம படிப்போம்னா ஹே, ஹே அப்படின்னு படிப்போம், ஹே. சோ இங்க வந்து என்ன உச்சரிப்பு வருது, இதுக்கு வந்து நம்ம ஹ்ன்ற உச்சரிப்பு கொடுப்போம், ஏ. அப்போ ஹே. அதே மாதிரி ஒப் ஏ, ஒபே. எப்படி படிப்பீங்க, ஒபே அப்படி படிப்போம். இது வந்து தே, இத்து ஏ தே. அதே மாதிரி இது கிரே, இக்கு ரே, கிரே. சோ வந்து இக்கு ரே, கிரேன்னு படிக்க முடியாது, சோ அதனால கீ போட்டுக்கிறோம், கிரே. இது பாத்தீங்கன்னா வே, இவ்வு ஏ, வே. அதே மாதிரி அப்பு ஏ, அபே, அப் பே, அபே அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். ஸோ உங்களுக்கு EY வந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு உச்சரிப்புகள் மட்டும்தான் வரும். இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்க ஒரு வேர்டுல இந்த EY பாத்தீங்க அப்படின்னா உடனே நீங்க இதுக்கு ரெண்டு உச்சரிப்பு இருக்கு, ஒன்னு வந்து நமக்கு ஈன்ற உச்சரிப்பு கொடுக்குது, இன்னொன்னு வந்து ஏன்ற உச்சரிப்பு கொடுக்குது. ஸோ ரெண்டையும் நீங்க வந்து அப்ளை பண்ணீங்கன்னா இங்க ஈ உச்சரிப்பு செட் ஆகாது, ஏன்னா ஹீன்னு நம்ம படிக்க மாட்டோம், அப்போ ஈ வராது. ஏ உச்சரிப்பு ஹே கரெக்டா வருது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். கண்டிப்பா இங்கிலீஷ் ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு எழுத்துக்களுக்கான உச்சரிப்பு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதுலயும் இந்த வவல்ஸ் எழுத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு 5 வவல்ஸ் தான் இருக்குன்னா 5 சவுண்டு மட்டும் வராது. ஸோ அதுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10-15 சவுண்டுக்கு மேல இருக்கு. இதுவே 2 வவல் சேர்ந்து ஒரே உச்சரிப்பு வர்றதும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ஒரு டைப் தான் இது, ஓகேங்களா. ஸோ இந்த 2 எழுத்து சேர்ந்து ஒரு உச்சரிப்பு கொடுக்குது, அந்த ஒரு உச்சரிப்பு 2ஆ வருது. ஸோ இந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா லெசன்ஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிறைய பேர் வந்து பேராகிராஃப் ரீடிங் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் நம்ம பேராகிராஃப் ரீடிங் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணி காட்டிடலாம். ஆனா ஒவ்வொரு பேராகிராஃப் வரக்கூடிய ஒரு வார்த்தைகளை நம்ம எப்படி படிக்கிறதுன்னு பேசிக் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால வந்து பேராகிராஃபே படிக்க முடியும். ஸோ இப்பதான் நம்ம வந்து வார்த்தைகள்ல ஒரு எழுத்துக்கான உச்சரிப்பு படிச்சுட்டு இருக்கோம்.
ஸோ எழுத்தோட உச்சரிப்பு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு வேர்டு படிச்சுட்டு அந்த வேர்டு அதுக்கப்புறம் பெரிய சென்டென்ஸா படிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம பேராகிராஃபா வந்து போக முடியும். ஸோ அதனால ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறது உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நல்லா இம்ப்ரூவ் பண்ண முடியும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 1/2 hour தான் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு பேராகிராஃப் வந்து ரீட் பண்ணுங்க. அதாவது பேராகிராஃப் இல்லைன்னா ஒரு வார்த்தைகளாவது ஃபர்ஸ்ட் ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ண உங்களுக்கு அந்த வார்த்தைகளும் உங்களுக்கு வந்து பழக்கமாயிரும். அதே சமயம் அந்த எழுத்துக்களுக்கான உச்சரிப்பும் உங்களுக்கு நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்க கூடியதா இருக்கும். ஸோ இன்னொரு பயனுள்ள லெசன்ல மீட் பண்ணலாம். தேங்க்யூ.